ஆல்ட்ரிக் வெடி ஒன்று வெடி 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 போடு வெடிச்சிச்சு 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 வெடிச்சாச்சு வெடிச்சாச்சு போடுறாடே ஒன்னே ஒன்னே ஒன்று மட்டும் போடு அப்புறம் முடிச்சிடலாம் அவ்வளோதான் முடிஞ்சிடணும் 2 தான் இருக்கு ஓடு உள்ள இருக்குன்றதா நிறையா இல்லை ஓடு சரிங்க சரிங்க வாங்க வாங்க போடு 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 அவ்வளோதான் போய் அது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஃபுல் வீடியோ போடுறோம் அது வந்து ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள் கரெக்டாக ஒரு 4 மணிக்கு கரெக்டாக போடுவோம் நாங்கள் பட்டாசு கிராக்கர்ஸ் இருக்கு. பை பை.